அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னோடய ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் ஒரு டெக்கரேஷனுக்காக அப்படி ஒட்டி வச்சுருக்கேன். இங்கே ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் ஒட்டி வச்சுருந்தேன். அப்புறம் என் குட்டீஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்து விளையாண்டு எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ என்னமோ அவங்களோட அந்த ஸ்டிக்கர்ஸ் மட்டும் ஒட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு மினி என்ன சொல்கிறது மெடிக்கல் கிட்டே இருக்குது. கீழே டோர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டோரில் ஒரே ஒரு எலுமிச்சை பழம், அப்புறம் இது பட்டர், இது சீஸு, பப்படம், எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கே தெரியும். அப்புறம் இதை வந்துட்டு கொஞ்சமாக காய்கறி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது க்ளீன் பண்ணலை, மல்லித்தலை எல்லாம். அப்புறம் இது கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் இது வந்துட்டு புளி, டொமேட்டோ. வெளியில் எதுவுமே வைக்க முடியல, ஏன்னா நிறைய காக்ரோச்சஸ் தொல்லை. அப்புறம் ஒரு பேக்கெட் மாவு தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது சப்பாத்தி, கொஞ்சம் ஆலிவ்ஸ், அவ்வளவுதான். மேலே எம்டி. கொஞ்சம் ஐஸ் மட்டும் போட்டு வச்சுருக்கேன், அவ்வளவுதான். ஐஸ் ட்ரே கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆயிடுச்சு. பாய்.